வணக்கம். அனைவரையும் என்னுடைய சேனலான வாழ்க்கையின் யதார்த்தங்கள் என்னும் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்கல் பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி போடலான்ட்டு இருக்கேன். என்னென்னா, நேற்றைக்கு முகநூலில் எழுதியிருந்தேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா, கொட்டாவி எப்படி வருது, அது ஏன் நம்ம கொட்டாவி விடும்போது பக்கத்தில் இருக்கவங்க கொட்டாவி விடுறாங்க, இதெல்லாம் எழுதியிருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா, விக்கல் பற்றி எழுதலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது அது நிறையா எழுத வேண்டியது இருக்குது. அதனால தான் சரி ரெக்கார்ட் பண்ணியே போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக போட்டேன். என்ன அப்படின்னா, நம்மளுக்கு நம்ம உடம்புல ஏன் விக்கல் வருது, இப்போ நம்மளுக்கு விக்கல் வரும்போது பார்த்திங்கன்னா, நம்ம உடனே தண்ணியை குடிம்போம், தலையை தட்டுவோம், குழந்தைகளுக்கு இந்த நூலை தூக்கி தலையில் நடுத்தலையில் வச்சுடுவோம், இதெல்லாமே பண்ணுவோம். ஆனால் ஏன், என்ன காரணம், எதுக்கு நம்ம அப்படி செய்கிறோம், இதெல்லாமே நம்மளுக்கு தெரியாது. நம்ம முன்னோர்கள் ஏதோ சொன்னாங்க, நம்ம அந்த மாதிரி செய்கிறோம். அப்போது அதுக்குன்னு ஒரு அறிவியல் ரீதியாக ஒரு காரணம் இருக்குது இல்லைங்களா, அதை தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எப்படி அது வருதுங்கிறத பார்க்கலாம், இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம உடம்பில் உதரவிதானம் அப்படிங்கிற ஒரு உறுப்பு இருக்குது. நம்ம சுவாசிக்கிறோம் இல்லைங்களா, சுவாசிக்கிறதுக்கு என்ன இதாகும், அது நுரையீரலுக்கு போகும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்போ அந்த நுரையீரல் சுருங்கி விரியும் இல்லையா, அந்த சுருங்கி விரியறதுக்கு என்ன ஒரு காரணம் அப்படிங்கிறது தெரியும் இல்லையா, அதுதான் அந்த நுரையீரலுக்கு கீழே உதரவிதானம் அப்படிங்கிற ஒரு உறுப்பு இருக்குது. அந்த உறுப்பு தான் அதுவும் சுருங்கி விரியும். அது சுருங்கும் பொழுது நம்ம நுரையீரல் விரிவடையும். அது விரிவடையும் போது நுரையீரல் சுருங்கி நம்ம மூச்சை வெளியில் விடும். இதுதான் மெயின் காரணமே. நம்ம நினச்சிட்ருக்கோம் கொட்டாவி தான் ஆக்சிஜன் குறைபாட்டால் கொட்டாவி வருது, என்னென்னா அதை சொன்னேன் இல்லைங்களா, அது இல்லை அப்படின்னு. இங்கே பார்த்தீங்கன்னா தான் அந்த காற்றுனால தான் அந்த விக்கல் வர்றது அப்படிங்கிறத. இந்த உதர விதானம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா, நம்மளுடைய மார்புக்கும் நம்மளுடைய வயிற்று பகுதிக்கும் இடையில, ரெண்டையும் பிரிக்கிறதே அதுதான். அதே மாதிரி அந்த நுரையீரல் கீழே நல்ல ஒரு கப் மாதிரி இருக்கும், அது ஒரு இதாக. அப்போ அது சுருங்கும் பொழுது நம்ம மூச்சை இழுப்போம் நுரையீரலுக்குள்ளே, நுரையீரல் விரிவடையும். அது விரிவடையும் போது அது அமுக்கும் நுரையீரலை. அப்போது அந்த நுரையீரல் வெளியடைஞ்சு அப்படியே குறுகி அந்த காற்றை நம்ம வாய் வழியில் திருப்பி வெளியில் விடும். வாய் வழியில் மூக்கு வழியில் திருப்பி நம்ம அந்த மூச்சை வெளியில் விடுவோம். அப்போ தான் நம்மளுக்கான அந்த இடத்துல தான் விக்கல் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு. அது ஏன் அந்த விக்கல் அப்படிங்கிற ஒரு சவுண்டு வருது இல்லையா, விக்கல் எடுக்கும் பொழுது அந்த சவுண்டு எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தோம்னா, குரல் வலை இருக்கு இல்லைங்களா, அந்த குரல் வலையில் நிறைய மடிப்புகள் இருக்கும். அந்த மடிப்புகளுக்கு இதில் தான் அந்த நரம்புகள், அந்த வாய்ஸ் பாக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அந்த இடத்துல கிளாட்டஸ் அப்படிங்கிற ஒரு ரொம்ப மெல்லிய ஒரு இது இருக்குது. அதுதான் மூடி மூடி திறக்கும். நம்மளை அளவான காற்றை உள்ளோடும். நம்ம பேசுகிறதுக்குமே அதுதான், ஒரு ரிதம் கொடுக்கறதுமே அதுதான். அப்போது அந்த காற்று வரும்பொழுது நம்மளுக்கு போதும்னு நினைக்கும் போது அது க்ளோஸ் பண்ணிக்கும், வேணுங்கிற நினைக்கும் போது அந்த குரல் வலை ஓப்பன் ஆகும். அப்போது நம்ம இந்த உதர விதானம் என்ன பண்ணுன்னா, ஒரு சில சமயம் ஏன் நம்மளுக்கு அந்த விக்கல் எடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில சமயம் என்ன பண்ணோம்னா, இந்த மூளை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு திடீர்னு நம்ம ஆக்சிஜன் பத்தலை அப்படின்னு தோணுன்னே உடனே சிக்னல் கொடுத்துரும் இந்த உதர விதானத்துக்கு, ஆக்சிஜன் பத்தாமல் இருக்குது அப்படின்னு. உடனே இந்த உதர விதானம் என்ன பண்ண, அது சுருங்கி அப்படியே நம்ம நுரையீரலை விரிவாங்க வச்சு டபக்குன்னு நம்ம மூச்சை இழுக்க வைக்கும். அப்போது நம்ம காற்று மூச்சை இழுக்கும் பொழுது இந்த கிளாட்டஸ் இருக்குது இல்லைங்களா தொண்டைக்குள்ளே, அது என்ன ஆகும் அப்படின்னா மூடிக்கும். ஏதோ ஒன்று எதுக்கு ஸ்பீடாக வருதுன்னு அதுக்கு தெரியாது, படக்குன்னு மூடும் பொழுது அது மோதும் அந்த காற்று வந்து. அப்போ தான் அந்த விக்கல் சவுண்டு டக் அப்படின்னா அந்த சவுண்டு 35 மில்லி செகண்ட் அதுக்குள்ளேயே அந்த சவுண்டு வந்துட்டு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் அந்த விக்கல் வர்றது. என்ன அப்படின்னா, நம்மளுக்கு காற்று அதிகமாக வேணுங்கிற ஒரு சிக்னல் அங்கே மூளையிலிருந்து வரும்பொழுது, இது நம்மளே இப்போ ஒரு இடத்துக்கு நடந்து போகிறோம், மெதுவாக ஒழுங்காக நடந்து போயிட்டே இருப்போம், திடீர்னு பார்த்தா ஸ்பீடாக நடந்து போவோம், சீக்கிரமாக போகலாம் அப்படிங்கிறது. அந்த மாதிரி தான் இந்த உதர விதானத்துக்கு மூளை படக்குன்னு ஆக்சிஜன் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இது அமைதியாக, இதுக்குன்னு ஒரு ப்ரோட்டோக்கால் இருக்குது. அதாவது இத்தனை நிமிஷத்தில் இத்தனை நொடியில் தான் சுருங்கணும் விரியணும், அதை அது பாட்டுக்கு தான் அந்த ப்ரோட்டோக்கால் படி செஞ்சிட்ருக்கோம். ஆனால் இந்த மூளை என்ன பண்ணு, திடீர்னு ஒரு ஆர்டர் கொடுக்கும் பொழுது இது படக்குன்னு சுருங்க ஆரம்பிக்கும். உடனே நம்ம அந்த காற்றை இழுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அப்போ அந்த இழுக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது இந்த கிளாட்டஸ் மூடிக்கும். அது
அது அந்த வாட்ச்மேன் மாதிரி அதோட ரூல்ஸ் அது தானே பண்ணும். திறக்கணும்னா திறக்கணும், மூடனா மூடணும். அப்போ ஏதோ சம்திங் வருதுன்னு அது மூடும் பொழுது தான் அந்த டக்குன்னு சத்தம் வரும். அதுக்குள்ளே அதுக்கு சிக்னல் வந்துடும், திறந்துடு, அங்கேருந்து காற்று வருது அப்படின்னு. அதுக்கப்புறம் திறக்கும். அதனால் அதுக்குள்ளே அந்த ரிதம், அந்த சவுண்டு, நம்மளுக்கு சவுண்டு வந்து வயிற்றுக்குள்ளேருந்தோ உள்ளுக்குள்ளேருந்தோலாம் வர்றதில்லை. இந்த தொண்டைக்குழிக்குள்ளேருந்து தான் அந்த டக்குன்னு சவுண்டு, விக்கல் அப்படிங்கிற ஒரு விக்கல் அதுதான். அப்போது அந்த விக்கல் ஏன் வருதுன்னு வேணும்ல. ஒன்று காற்று வேணும். அந்த காற்று எதனால் வேணும்? ஒன்று வந்து மூளை ஆர்டர் கொடுக்குது. இன்னொன்று என்னத்தினால மூளை ஆர்டர் கொடுக்குது? அந்த ஒரு திடீர்னு ஒரு இதில் ஆர்டர் கொடுக்குது. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்ல வயிறு முட்டை சாப்பிட்றீங்கன்னு வைங்களேன், விக்கல் எடுக்கும். நல்லா யோசிச்சு பாருங்களேன். நிறையா சாப்பிட்ருப்பீங்க. உடனே நீங்கள் என்ன சொல்லுவீங்க? தண்ணி குடி, விக்கல் எடுக்குது பாரு. சாப்பிடவே தண்ணி குடியும்பீங்க. நீங்கள் சாப்பிட விக்கல் எடுக்குது இல்லையா? அது ஏன் அப்படின்னா வயிறு முட்டை சாப்பிட்டீங்கன்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய இரைப்பைக்கு பக்கத்தில் தான் அந்த உதரவிதானம் இருக்குது. அப்போ அந்த இரைப்பை ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த உதரவிதானத்தை போய் அதை அமுக்கும். அதை அமுக்கும்போது அது சுருங்கும் இல்லையா? அது சுருங்குனாச்சுன்னா நுரையீரல் விரிவடைஞ்சிடும். இதுதான் நம்ம உடம்புக்குள்ளே ஒவ்வொரு உறுப்புக்குமே ஜாயிண்ட் இருக்குது. ஒரு உறுப்பு இன்னொரு உறுப்பு கனெக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த வயிறு முட்டை சாப்பிடும் பொழுது அங்கே போய் உதரவிதானத்தை அமுத்துது. அதை அமுத்தும் போது நுரையீரல் விரிவடையுது. நுரையீரல் விரிவடையும் போது காற்றை இழுக்குது. அது காற்றை இழுக்கும் பொழுது அந்த குரல் வலையில் இருக்கிற கிளாட்டஸ் வந்து மூடுது. அப்போ டக்குன்னு விக்கல் வருது. அப்போ தண்ணியை குடின்னு நம்ம குடித்து எச்சா வயிற்றை ஃபுல் பண்ணுவோம். அதுதான் அங்கே. அது அடுத்தது இன்னும் சொல்கிறேன். இன்னும் அதுக்கான விக்கலை நிறுத்துறதுக்கானது என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் கடைசியாக சொல்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வேகமாக சாப்பிடுவோம். ஒன்று வந்து வயிறு முட்டை சாப்பிடும்போது வருது. அடுத்தது வேகமாக சாப்பிடுவோம். வேகமாக சாப்பிடும்போது என்ன செய்கிறோம் அப்படின்னா காற்றையும் சேர்ந்து விழுங்கிடுறோம். அந்த காற்றையும் சேர்ந்து விழுங்கும் பொழுது அந்த இரைப்பை என்ன ஆகுது? பலூன் மாதிரி காற்று போய் அடைச்சிக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில சமயம் நம்மளுக்கு காற்று பிடிச்சிருச்சுல்ல, கேஸ்ட்ரபிள் அப்படின்னு எல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி காற்று பலூன் மாதிரி அந்த இரைப்பை ஆனோன்னையுமே திருப்பி அது உதரவிதானத்தை அமுத்துது. திருப்பி அந்த ப்ராசஸ் நடக்குது. அது நுரையீரலை விரிவடை வைக்குது, திருப்பி ஓப்பன் ஆகுது, திருப்பி காற்று எடுக்கிறோம். அந்த மாதிரியான இது. அடுத்தது பார்த்திங்கன்னா பேசிக்கிட்டே சாப்பிடும்போது போகும். அடுத்தது இதே மாதிரி விக்கல் வரும். இது எல்லாமே இந்த காரணம்தான். அதனால தான் பெரியவங்க சொல்லுவாங்க சாப்பிடும்போது பேசாமல் சாப்பிடு அப்படின்னு. அந்த காற்றை நம்ம வந்து நிறைய உள்ளே நம்மளை அறியாமையே பேச அந்த காற்றை உள்ளே இழுத்துக்குவோம். அதனால தான். அடுத்தது காரமாக சூடாக சாப்பிடும்பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு விக்கல் வரும். இதெல்லாம் காரணங்கள் விக்கல் வர்றதுக்கு. அந்த காரமாக சாப்பிடும் பொழுது இது ஆக்சுவலாக விக்கல் எப்படி தூண்டப்படுது அப்படின்னா நம்மளுடைய அந்த உதர விதானத்துலேருந்து ஒரு நரம்பு மூளைக்கு போகும். அதே மாதிரி அந்த வயிறு இரைப்பையிலேருந்து ஒரு நரம்பு மூளைக்கு அந்த நியூஸை கொண்டு போகும். அந்த மெசேஜை எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த நரம்புகள், அந்த நரம்பு தூண்டப்படும் பொழுது தான் அங்கே மூளை இங்கே நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்துரும். அந்த உதரவிதானத்துக்கும் அந்த நுரையீரலுக்கும் ஆர்டர் போயிடும், காற்றை எடு அப்படிங்கிறத சொல்லி. அப்போ அந்த நரம்புகள் தூண்டுறது, அந்த உதரவிதானத்தில் இருக்கிற நரம்புகளாகட்டும், இரைப்பையில் இருக்கிற நரம்புகளாகட்டும், நீங்கள் அது வந்து பெருசாகும் பொழுது அந்த நரம்புகள் தூண்டப்படும். அப்போ நீங்கள் காரமாகவோ சூடாகவோ சாப்பிடும் பொழுது அந்த நரம்புகள் தூண்டப்பட்டுருச்சு அப்படின்னா உடனே மூளைக்கு ஆர்டர் போயிடும். உடனே மூளை உனக்கு ஏதோ ஆக்சிஜன் வேணும் போல் இருக்குது, உடனே திறந்துவிடுன்னு அதை ஆர்டர் கொடுத்தோன்னா படக்குன்னு உதரவிதானம் சுருங்கும், நுரையீரல் விரிவடையும், நம்ம காற்று இழுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதுதான் அந்த விக்கல் சவுண்டு டக்குன்னு வர்றது. அடுத்தது மது அருந்துறவங்களுக்கு பார்த்திங்கன்னா, குடிக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா அடிக்கடி அவங்களுக்கு விக்கல் வரும். அதுவும் அதே மாதிரி காரணம் தான். குடிக்கும் பொழுது அந்த பேசிக்கிட்டே அந்த இது பண்ணுறது அந்த மாதிரி அவங்களுக்கும் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா பிரியாணி சாப்பிடுவோம், நல்லா சுடாக பிரியாணி சாப்பிடுவோம். அந்த சூடாக சாப்பிடும்போதே கூல்ட்ரிங்க்ஸை கூலாக குடிப்போம். அந்த டெம்பரேச்சர் உள்ளே மாறும் பொழுதும் விக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று ஒரு தமாஸ் என்ன அப்படின்னா, கழுத்தை நீளமாக நீங்கள் உயர்த்தி அண்ணாந்து இது பண்ணும் பொழுது விக்கல் வர சான்ஸ் இருக்குதுங்கிறாங்க. எப்படி அப்படின்னா, ஆண்கள் பார்த்திங்கன்னா சேவிங் பண்ணும்பொழுது கண்ணாடி கொஞ்சம் மேலே மாட்டிட்டு இப்படி கழுத்தை தூக்கி எட்டி பண்ணுவாங்க. அவங்க அதை முடிச்சப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காற்று இதாகிறதுக்கு வேண்டி அந்த விக்கல் வரும் ஒரு சிலருக்கு. அதே மாதிரி ஒரு சிலர் டேப்லெட் எடுக்கும்பொழுது அண்ணாந்து மேலே தூக்கி தண்ணியை குடித்து இது பண்ணுவாங்க, அப்போவும் காற்று உள்ளே போயிடும். அந்த மாதிரி சமயங்கள்லேயுமே நம்மளுக்கு விக்கல் வரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபிசிக்கல் ஃபேக்டர் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால் வரக்கூடியது.
இன்னொருத்தன் பார்த்திங்கன்னா இமோஷ்னல் ஆகிறதுனால, நம்ம உணர்ச்சி வசம் படுறதுனால ஒரு ஃபேக்டர் அது இருக்குது. என்ன அப்படின்னா, ரொம்ப சந்தோஷப்படும் போது விக்கல் வரும் அப்படிங்கிறாங்க. அந்த ஜாலியாக என்ஜாய்மெண்ட் மூமெண்ட்டில் இருக்கும்பொழுது அந்த காற்றை நம்ம நிறைய சுவாசிக்கும் அந்த மாதிரியான. அடுத்தது ரொம்ப பயப்படும் போதும் விக்கல் வருங்கிறாங்க. அடுத்தது கவலைப்படும் போது, ஸ்ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா அடிக்கடி விக்கல் வரும் இல்லையா? அப்போ இத்தனையும் குழந்தைகளுக்கு இல்லை, அவங்களுக்கு ஏன் அடிக்கடி விக்கல் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தைக்கு பார்த்திங்கன்னா பால் குடிக்கும்போது ஒரு பாட்டிலில் நீங்கள் கொடுங்க, ஒரு தாயத்தை கொடுக்கும்போது அவசரமாக குடிக்குங்க. அப்போது அந்த காற்றையும் சேர்ந்து உறிஞ்சிடுங்க. அந்த சமயத்தில் தான் அவங்களுக்கு விக்கல் வருது. அடுத்தது விளையாடிட்டு இருக்குங்க, நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருக்கும்பொழுது நம்ம கொடுத்தோம்னா அவசரமாக பால் குடிப்பாங்க. அந்த சமயத்துலேயும் அவங்களுக்கு விக்கல் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப பசியாகி அழுகுங்க குழந்தைங்க, வீல்னு கத்துங்க. அப்போ போய் நம்ம பாலை கொடுத்தோம்னால அந்த குழந்தைகளுக்கு போகிறது, விக்கல் வர்றது இதெல்லாமே வரும். அப்போ அந்த குழந்தைகளுக்கு அதெல்லாமே தவிர்க்கணும். அப்போது அந்த பாலை கொடுத்தப்புறம் அந்த முதுகில் போட்டு தடவி கொடுக்கறது அதெல்லாம் தான் பண்ணணும். அந்த தலையை தட்டுறதெல்லாம் தேவையே இல்லை. ஆனால் இன்னொன்று என்னென்னா, குழந்தை கருப்பைக்குள்ளே இருக்கும்போது கூட விக்கல் வருமா. எப்படி அப்படின்னா, 28வது வாரத்தில் அந்த குழந்தை சுவாசிக்க பழகும். அப்போ அந்த நுரையீரல் அந்த குழந்தைக்கு வேலை செய்ய பழகும். அப்போ அது பழகும் பொழுது அந்த தாயோடைய பனிக்குடத்தில் இருக்கிற நீர் அந்த நுரையீரலுக்குள்ளே போகும். அந்த சமயத்தில் குழந்தைக்கு அப்போ கூட விக்கல் வரும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போது நம்ம இதையெல்லாம் எப்படி ஒரு கண்ட்ரோல் பண்ணுறது, விக்கல் வராமல் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? நம்ம பார்த்தோம்னா, நம்ம முதல்ல சொன்னோம் இல்லைங்களா, தலையை தட்டி விடுவோம், தண்ணியை குடிப்போம், குழந்தைகளுக்கு அந்த நூலை சுற்றி வைப்போம். இதெல்லாமே ஒரு அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்படலை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மெயினாக அறிவியல் ரீதியாக எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. ஆனால் சில செய்முறைகளை செஞ்சு சோதனை பண்ணி பார்த்துருக்காங்க. என்னென்னா, மூச்சை நல்லா இழுத்து ஒரு 20 செகண்டு நிறுத்தி அதுக்கப்புறம் மெதுவாக வெளியில் விட்டோம் அப்படிங்கும் பொழுது நம்ம இதுக்குள்ளே ஆக்சிஜனை தானே இழுக்கிறோம். அந்த கார்பன் டை ஆக்சைடு நுரையீரலுக்குள்ளே நிறைய நிரம்பும் பொழுது அந்த உதரவிதானத்தில் இருக்கிற அந்த நரம்புகளை ரிலாக்ஸ் பண்ணுமா. அப்போது அந்த விக்கல் குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது கண்ணை மூடிட்டு அந்த கண்ணுக்குள்ளே இருக்கிற கழுவிலி இருக்குது இல்லைங்களா, அதை அப்படியே மெதுவாக மசாஜ் பண்ணணும். அப்படின்னா அந்த மசாஜ் பண்ணும் பொழுதும் அந்த இதுகள் தூண்டப்பட்டு அது ஒரு ரிலாக்ஸ் ஆகும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்தது ஒரு மாதிரி வாந்தி வர மாதிரி இருந்தால் நம்ம கையுட்டு வாந்தி எடுப்போம் தெரியுங்களா, வா அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி நம்ம கையுட்டு வாந்தி எடுக்கிற மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்ணினா கூட அந்த மாதிரி விக்கல் நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது தரையில் உட்காந்து முட்டியை மடித்து நெஞ்சில் நல்லா அமுக்கி கொஞ்சம் அழுத்தம் ப்ரெஷர் கொடுக்கும் பொழுது அப்போவும் அந்த மாதிரியான விக்கல் நிற்கும். இது எல்லாமே கண்டிப்பாக நிற்கும் அப்படிங்கிறத சொல்லலை, ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தருக்கும் செயல்படும். இதை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஏன்னா இதனால் சைட் எஃபெக்ட் ஒன்றுமே கிடையாது, அதனால் இதெல்லாம் முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்க. இது ஒரு சிலருக்கு கட்டுப்படும். இந்த விக்கல்லையே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 4 வகை இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஒன்று பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு வந்து சாதாரண விக்கல் ஒரு 2 நிமிஷம் இருக்கும், ஒரு 5 நிமிஷம் இருக்கும், அது போயிடும், அவ்வளோதான், அது பிரச்சனை இல்லை. அது உடம்புலையே ஆட்டோமேட்டிக்காக, நான் சொல்கிறேன் இல்லைங்களா, மூளை திடீர்னு என்னென்ன நினைக்கும், ஆக்சிஜன் பத்தலை போல இருக்குன்னு நினச்சா ஆர்டர் கொடுக்குறது, அது சாதாரண ஒரு விக்கல். அடுத்தது பார்த்திங்கன்னா விக்கல் பவுட் அப்படின்னு ஒன்று கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்னா 2 நாளைக்கு நீடிச்சு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே தான் அந்த சிஸ்டம் ஒரு நார்மல் ஆகிறதுக்கு ஒரு 2 நாள் ஆகும். அது வரைக்கும் அந்த சின்ன சின்ன நம்ம பயிற்சிகள் சொன்னோம் இல்லைங்களா, அதை செஞ்சாலே போதும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. 3வது என்ன சொல்கிறாங்கன்னா தொடர்ச்சியான விக்கல். அது வந்து 1 மாதம் வரை கூட அப்பப்போ வந்துகிட்டே இருக்குது, டெய்லியும் வரும், 2 நாள் விட்டு ஒரு 3வது நாள் வரும், இந்த மாதிரி அடிக்கடி ஒரு மாத கணக்கில் வரும். இதுக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் டாக்டர்கிட்ட போகணும். அடுத்தது 4வது தீர்க்கவே முடியாத விக்கல். வருட கணக்கில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு விக்கல் நிற்கவே நிற்காது. இவங்க எல்லாமே ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகணும். அப்படின்னு என்ன அப்படின்னா, அந்த நம்ம மூச்சு குழாயில் ஏதாவது ஒரு கட்டி மாதிரி சின்னதாக உருண்டை ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் பொழுதும் இந்த மாதிரி விக்கல் வரும்.
அதுக்கப்புறம் இரைப்பையில், ஒரு ஹார்ட்டில், அடுத்தது மூளையில், இந்த மாதிரியெல்லாம் ஒரு பிரச்சனைகள் இருக்கும் பொழுதும் நம்மளுக்கு இந்த மாதிரியான விக்கல்கள் வரும். இந்த ஹார்ட் அட்டாக் வர்றவங்களுக்கு கூட இந்த மாதிரி தொடர்ச்சியாக விக்கல் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ டாக்டர்கிட்ட விக்கல் எடுக்குதுன்னு போனாலே முதல்ல அதுக்கு ஒரு டேப்லெட் இருக்குது. முதல்ல நல்லா கேட்பாங்க, எதனால் விக்கல் வருது, உங்களுக்கு விட்டு விட்டு வருதா, இல்லை ஒரு மாதமாக இருக்கா, இதெல்லாமே அவங்க கேட்டுட்டு அப்புறமா தான் சொல்லுவாங்க. உங்கள் சொந்தத்தில் யாராவதுக்கு கேன்சர் இருக்கா, இல்லை இந்த ஸ்ட்ரோக் வந்திருக்குதா, ஸ்ட்ரோக் வரவங்களுக்கு கூட வரலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. கேன்சர் பேஷண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா அந்த கீமோக்கு போகிறாங்க இல்லைங்களா, அந்த கீமோ முடிச்சோன்னு பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் அந்த விக்கல் இருக்கும். என்னென்னா அந்த மருந்தோட எஃபெக்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஆப்ரேஷன் பண்ணினவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த விக்கல் வரும். ஆப்ரேஷன் முடித்து வந்து படுக்க வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு பார்த்திங்கன்னா விக்கல் வரும். ஏன் அப்படின்னா நம்ம அந்த மயக்க மருந்து கொடுக்குறோம் இல்லைங்களா, அதோட எல்லாம் அந்த ஆக்சிஜன் பத்தாத ஒரு இதில் அந்த விக்கல்கள் வரும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது இல்லாமல் ஒரு ஹார்ட்டில் ப்ராப்ளம், ஒரு கிட்னியில் ப்ராப்ளம், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் சான்ஸ் இருக்குது. அதனால தான் விக்கல் வருதுன்னு போனால் அத்தனை டெஸ்ட்டும் எடுக்க சொல்கிறது. நம்ம சொல்லுவோம், ஒரு விக்கலுக்கு போனால் ஊறப்பட்ட டெஸ்ட் எடுக்கிறான், நம்மளை ஏமாத்துறான் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை, என்னென்னா என்ன நோயின்னு அவங்களுக்கே கண்டுபிடிக்க முடியாது. ஒவ்வொன்றா டெஸ்ட் பண்ணி தான் அந்த விக்கல் எதனால் தொடர்ந்து வந்துட்டுருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்குவாங்க. கடைசியில் தான் அந்த விக்கல்னால நம்மளுக்கு ஏதாவது உடம்புக்குள்ளே ப்ராப்ளம் இருக்குதுங்கிற ஒரு சிக்னல் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் 1 மாதம் வரைக்கும் வரக்கூடிய விக்கல் பெரிய பிரச்சனையை கொடுக்கக்கூடிய விக்கல் இல்லை. அது வந்து இயற்கையே நம்ம உடம்புக்குள்ளே சரி பண்ணிக்கும். அந்த மாதக்கணக்குக்கு மேலே இருக்கிற விக்கல் தான் நம்ம மருத்துவரிடம் போய் நம்ம உடம்பை ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணணும், என்ன உள்ளே இருக்குது அப்படிங்கிறத. அதுக்கப்புறம் தான் ட்ரீட்மெண்ட்டுக்கு போக முடியும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மாத்திரை ஒன்று இருக்குது, அது சொன்னால் நீங்கள் சும்மாவே விக்கல் வந்தால் எடுத்து போடுவீங்க. அதனால் அது டாக்டர்கிட்ட போய் நீங்கள் வாங்குங்க. அந்த ஒரு மாத்திரையை கொடுத்து பார்ப்பாங்க. அதை கொடுத்து பார்த்துட்டு அதுக்கும் சரியாகலை அப்படிங்கிற பட்சத்தில் தான் இந்த எல்லா டெஸ்ட்டு, லேப் டெஸ்ட்டு, ஸ்கேனு, எக்ஸ்ரே ஒவ்வொரு லெவலுக்கும் எடுப்பாங்க, எதில் இருக்குதுன்னு பார்க்குறதுக்காக. அப்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு விக்கல் எதனால் வருது, விக்கலை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம். இனிமேல் குழந்தைக்கு தலையில் சுற்றி அந்த நூலை வைக்கிறது, அந்த தலையை தட்டி விடுறது அதெல்லாமே தேவையில்லை. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். சரிங்களா? நம்ம அடுத்த இதில் பார்க்கலாம். நன்றி.